நம்ம சேனலை பார்க்குற எல்லோருக்கும் வணக்கம். பெண்கள் மட்டுமல்ல, ஆண்களும் விரும்புவது உறுதியான தலைமுடியை தான். தலைமுடி அழகுக்கு மட்டுமல்ல, தோற்றத்திற்கும் மிக முக்கியமானது. ஆனால் இன்று தவறான வாழ்க்கை முறை பழக்கங்களால் தலைமுடி உதிர்தல் சாதாரணமாகிவிட்டது. அப்படி தலைமுடி உதிர்வதற்கு முக்கியமானவை காற்று மாசுபாடு, தலைமுடி வேர்களின் வறட்சி, அழுக்கு மற்றும் தூசிகள் தான். இவை எல்லாவற்றிற்கும் சிறந்த தீர்வுதான் கண்டிஷனர். கெமிக்கல் நிறைந்த கண்டிஷனர்களை வாங்குவதை விட வீட்டிலேயே எப்படி செய்வது என்று பார்க்கலாம். வாழைப்பழத்தில் கண்டிஷனர் செய்வதால் அதில் கிடைக்கக்கூடிய வைட்டமின்கள், மினரல்கள், ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் பொட்டாசியம் போன்றவை தலைமுடியை உறுதியாக வைக்க உதவுகின்றன. இதற்கு தேவையான பொருட்கள்: வாழைப்பழம் 3, தேன் 2 ஸ்பூன், தேங்காய்பால் 2 ஸ்பூன், தேங்காய் எண்ணெய் 1 ஸ்பூன், ஆலிவ் ஆயில் 2 ஸ்பூன், ரோஸ் வாட்டர் 1 ஸ்பூன், தயிர் 2 ஸ்பூன். வாழைப்பழத்தை மையம் மசித்து கொள்ளுங்கள். பின்பு தேன், தேங்காய்பால், தேங்காய் எண்ணெய், ஆலிவ் ஆயில், ரோஸ் வாட்டர், தயிர் இவை அனைத்தையும் சேர்த்து நன்கு கலக்கினால் கெட்டியான பதத்தில் வரும். அதுவே வாழைப்பழ கண்டிஷனர். பயன்படுத்தும் முறை: தலையை ஷாம்பு கொண்டு குளித்த பின் தயாரித்து வைத்துள்ள கண்டிஷனரை அப்ளை செய்து 10 நிமிடங்கள் ஊற வைத்த பின்னர் நன்கு தேய்த்து தலையை அலசுங்கள். இவ்வாறு வாரம் 2 முறை செய்து வந்தால் கூந்தல் உங்கள் சொல் பேச்சை கேட்கும். நன்றி.